அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டு வீசிங் ஆஸ்துமான்னு சொல்லிட்டு லங் தொந்தரவுனால அவதிப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கை கட்டை விரலோட நகைக்கண்ணில் இந்த கார்னரில் இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அருமையாக சரியாகும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரன்னிங் நோஸ் இருக்கிறது, சைனஸ் மூக்கடைக்கிறது, அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டு தும்மல் வந்துக்கிட்டே சிரமப்படுத்துறது, இது எல்லாத்துக்குமே நிறைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் நம்ம பிறக்கும் போதே இருக்குது. அந்த புள்ளிகள் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல எல்லாம் டச் கொடுத்தீங்கன்னா அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். அதில் அக்குபஞ்சர் நீடில்ஸ் போடுறது மூலமாக இன்னும் ஃபாஸ்ட் ரிலீஃப் நமக்கு கிடைக்கும். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக செப்டம்பர் 28 அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் ஒரு இலவச பயிற்சி வகுப்புன்னு சொல்லித்தரோம். இதுக்கு உடனே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துங்க. இந்த கிளாஸஸ் ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாக இருக்குது. இது படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இது ரொம்ப தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். வயது வரம்பு இல்லை. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை இயற்கையான முறையில் உருவாக்கலாம். வாங்க. கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷன், கீழரம் கோமதி. நன்றி.